ஹலோ காய்ஸ், உங்களுக்கு எனக்காவது காஃப் அல்லது ஸ்னேசிங் இந்த மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே கடையில் போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் சிறப்பு வாங்கி தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் வீட்டிலே பைனாப்பிள் ஜூஸ் போட்டு குடிக்கிறது மூலமாக நீங்கள் சிறப்பாக வாங்குறதோட பைனாப்பிள் ஜூஸ் 5 மடங்கு வேலை செய்யும். அது மூலமாக உங்களோட காஃப் அல்லது ஸ்னேசிங் ரொம்பவும் சீக்கிரமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கும்பொழுது அவ்வளோக்கா சரியாக தூக்கம் வராமல் ஒரே இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ இதை சால்வ் பண்ணுறதுக்கு செமையான ஒரு ட்ரிக் இருக்குது. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு உங்கள் பாடியை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ரைட் சைட் பார்த்த மாதிரி தூங்குனீங்கன்னா உங்களுக்கு செமையாக ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். எதனாலனா நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு தூங்குறது மூலமாக உங்கள் மசில்ஸ் இல்லாமல் ரிலாக்ஸ் ஆகி உங்களோட பிரெயின் நல்ல ஒரு மூடுக்கு வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தூங்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி கூடி பார்க்கலாம். உங்கள்கிட்ட யாராவது ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு சிம்பிளான ஒரு ட்ரிக் இருக்குது. யார் உங்கள்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட திடீர்னு சம்மந்தமே இல்லாத ஒரு கொஸ்டினை கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்கறது மூலமாக உங்கள் பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக ஆர்குமெண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு என்னடா சம்மந்தமாக கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அது மூலமாக ஆர்குமெண்ட் பண்ணுற விஷயமும் குறைஞ்சிரும். அந்த நேரம் பார்த்து நீங்கள் வேறு ஏதாவது விஷயத்த சொல்லி தப்பிச்சிடலாம். அதனால இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது மறக்காமல் இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் எப்போயாவது உங்கள் ஃபோனில் ரொம்ப கம்மியாக இருக்க சார்ஜர் இருக்கும்பொழுது கூட நீங்கள் ஃபோனை பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதை உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. எதனாலனா நீங்கள் அந்த டைமில் ஃபோன் பார்க்கும்பொழுது சாதாரணமாக உங்கள் ஃபோனில் ஓரளவுக்கு சார்ஜர் இருக்கும்பொழுது உங்கள் ஃபோன்லேருந்து வர ரேடியேஷனோட எப்போ உங்கள் ஃபோனில் சார்ஜர் கம்மியாகுதோ அப்போ வர ரேடியேஷன் 10,000 டைம்ஸ் அதிகமாக இருக்குமா. அதனால உங்கள் கண்ணு ரொம்பவும் அதிகமாக பாதிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்த யாராவது தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த விஷயத்த சொல்லிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ காய்ஸ். பாய்.